இருமும் போது மார்புல வலி இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கா? எல்லா மார்பு வலியும் பெரிய பிரச்சனையா இருக்காது. சில நேரங்களில் இருமல் மூலமா கூட மசில்ஸ் ஸ்ட்ரெயின் ஆகி மார்பு வலி ஏற்படலாம். அல்லது சளி, கோல்ட், சைனஸின் எரிச்சலால கூட மார்பு இறுக்கம் ஏற்படலாம். ஆனா சில சமயங்களில் ஆஸ்துமா, பிராங்கிட்டிஸ் அல்லது ஹார்ட் பிரச்சனையால கூட மார்பு வலி சேர்ந்து வரலாம். மார்பு வலி அதிகமாகுதல், மூச்சு திணறல், தலை சுற்றல், மயக்கமாகிற மாதிரி அறிகுறிகள் இருந்தா தாமதிக்காம மருத்துவரை அணுகுங்க. ஆரம்பத்திலேயே கவனிச்சா பெரிய ஆபத்து வராம தடுக்கலாம். உங்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க இன்றைய நிவ்யா நெஞ்சக மற்றும் பல்நோக்கு மருத்துவமனையில் பரிசோதனை செய்து நிபுணர்களின் ஆலோசனை பெறுங்கள்.